ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டு மை சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா மீஷோலேருந்து வாங்கின ஒரு 4 கிட்ஸ் கலெக்ஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட ஸ்பான்சர் Genreviews.online. Genreviews.online இஸ் த ஒன் ஆஃப் த பெஸ்ட் ரிவ்யூ போர்ட்டல் சைட். உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் அது எவ்வளோ ஒரு ஜென்யூனான ரிவ்யூ போர்ட்டல் சைட் அப்படின்னு. ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நான் 200 கிட்ட தான் நான் வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். நிஜமாவே செம்ம கலர். எனக்கு ஆப்பில் என்ன கலர் பார்த்தீங்கன்னா அதே கலர் தான் எனக்கு வந்து ரிசீவ் ஆயிருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. மெட்டீரியல் வைஸ் குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இது வந்து ஒரு ரயான் மெட்டீரியல் தான். இதில் இருக்கிற அந்த டிசைன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆயில் பிரிண்ட் தான். கோல்டு கலரில் கொடுத்துருந்தாங்க. அது எதுவுமே நமக்கு வந்து வாஷ் பண்ணால் கூட போகாது. அந்த மாதிரி ஒரு ஆயில் பிரிண்ட் தான். நல்லாவே இருந்துச்சு. நெக் பார்த்தீங்கன்னா ஒரு கட் அவுட் கொடுத்துருந்தாங்க. வி கட் மாதிரி கொடுத்து வந்துருந்துச்சு. ஹேண்ட்லைன் கூடமே சின்ன லேஸ் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஹிப்பில் வந்து நாட் போடுறதுக்கு வந்து கயிறு கொடுத்து அதில் ஒரு இது கொடுத்துருந்தாங்க, நாட் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கீழே பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு லேஸ் வச்சு தான் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா சைடு ஓப்பன் விட்டுருக்காங்க. உள்ளே வந்து ஓவர்லாக் கொடுத்து தான் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ நமக்கு ஸ்டிச்சஸ்க்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. எல்லாமே சூப்பராக இருக்குது. 200 கிட்ட வாங்கினதுக்கு செம்மை ஒத்தியான ஒரு கலெக்ஷன் தான் இது வந்து. பேண்ட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எலாஸ்டிக் டைப் தான். குழந்தைங்களுக்கு வியர் பண்ணுற அளவுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஃபேப்ரிக் தான் இது வந்து. ரயான் ஃபேப்ரிக் செம்ம சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கலெக்ஷன் பற்றி சொல்லணும் அப்படின்னா இது வந்து ஒரு காட்டன் மிக்ஸ்டு கலெக்ஷன் மாதிரி இருந்துச்சு. இதுவுமே நான் வந்து 200 கிட்ட தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். நல்ல ஒரு ஒயிட் கலரில் ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷனோட இது வந்து ரிசீவ் ஆயிருந்துச்சு. செம்ம சூப்பராக இருந்துச்சு. இது வந்து இதோட டிசைன் பார்த்தீங்கன்னா நல்லா யூனிக்காக இருந்துச்சு. நமக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த நாட் கொடுத்துருந்தாங்க. அதில் ஒரு லைட்டாக ஒரு சில்வர் பெண்டன்ட் மாதிரி ஒரு அந்த டாலர் மாதிரி ஒன்று வச்சு கொடுத்துருக்காங்க. அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு எல்போ ஸ்லீவ் மாதிரி வரும் குட்டிங்களுக்கு வந்து. ரெண்டு சைடுமே முன்னாடி ஒரு நாட் மாதிரி டிசைன் கொடுத்து அதில் ஒரு பெல் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. செம்ம சூப்பராக இருந்துச்சு. உள்ளமே வந்து இந்த ட்ரெஸ் வந்து ரிங்கிள் அப்படி சொல்கிறது, ரிங்கிள் டிசைன் மாதிரி இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. இது எல்லாமே மடிப்பாக அந்த ஒரு ஃபேப்ரிக்கே பார்த்தீங்கன்னா மிக்ஸ்டு காட்டன் தான். நல்லாயிருக்கும். இது வந்து வியர் பண்ணுறதுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது குழந்தைங்களுக்கு. ரொம்பவே ஒரு நல்ல கலெக்ஷன் தான். இது பார்த்தீங்கன்னா 3 monthsலேருந்து 5 years வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். நீங்கள் உங்களுக்கு ஓகே இன்ட்ரெஸ்டட் அப்படின்னா நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துக்கலாம். பேண்ட்டுமே அப்படி தான். நமக்கு வந்து பிளவுஸ் மாதிரி தான் வந்திருக்கும். அதுவுமே நல்ல ஒரு டிசைனாக தான் இருந்துச்சு. அந்த ஃபேப்ரிக்லேயே மடிப்பாக விட்டுருந்தாங்க. இந்த ஃபேப்ரிக் நல்லாவே இருக்கும். ரொம்ப லைட் வெயிட்டாக தான் இருக்கும். பசங்க யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வியர் பண்ணியிருக்காங்கன்ற ஒரு இதே இருக்காது, ஃபீலே இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு லைட் மெட்டீரியல் தான் இது வந்து. ரொம்பவே நல்லா இருந்துச்சு கலெக்ஷன். நம்ம கொடுக்குற ப்ரைஸ்க்கு ரொம்ப ஒர்த்தியான கலெக்ஷன் அப்படின்னு தான் சொல்லணும். செம்ம சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டு கிட்ஸுங்களுக்கு நிஜமாவே இது வியர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கலெக்ஷன். இது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு கலரு. அந்த பந்தானி ஸ்டைலில் வந்து செம்ம சூப்பராக இருந்துச்சு குழந்தைங்களுக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னா 3 monthsலேருந்து 4-5 years வரைக்குமே அவைலபிளாக தான் இருக்குது. சைஸ் செக் பண்ணி பாருங்கள். நான் உங்களுக்கு லிங்க் தரேன். நல்ல ஒரு டிசைன் கொடுத்துருந்தாங்க. அந்த ஃபேப்ரிக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியலாக தான் இருந்துச்சு. நல்லா மல்டி கலர் மிரர் வச்சு அந்த ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அந்த ஹிப் சைடும் சரி டாப்லையும் சரி மல்டி கலரில் மிரர் ஒர்க் வந்துருந்துச்சு. அது வந்து அது ரொம்ப ஹைலைட் பண்ணி காட்டுது. நல்லா இருக்கு. அது வந்து இது வந்து ஒரு ஸ்லீவ்லெஸ் டாப் தான். ஸோ ரொம்ப நல்லா இருக்கும். குட்டிங்களுக்கு வியர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். கீழே வந்து லேஸ் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. சிம்பிளான லேஸ் வச்சு. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. செம்ம சூப்பராக இருந்துச்சு. இதுவுமே வந்து சேம் ப்ரைஸ் தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். பேண்ட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எலாஸ்டிக் டைப் தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா பட்டியாலா டைப் வந்து வந்திருக்கும். ஆமாம், இதுக்குமே கீழே வந்து அதே சேம் மிரர் வச்சு தான் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இது வந்து ஒரு பட்டியாலா டைப்பில் தான் வரும். செம்ம சூப்பராக இருந்துச்சு. இதுவுமே வந்து நெக்ஸ்ட் இந்த கலெக்ஷன் பார்த்தோம் அப்படின்னா இதுவுமே வந்து ஒரு நல்ல ஒரு காட்டன் ஃபேப்ரிக் தான். இது வந்து 3 பீஸாக வந்துருந்துச்சு. 3 பீஸ்னா டாப் பாட்டம் அந்த ஷால், இதுக்கு ஷாலும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. நல்லா இருந்துச்சு. ஷால் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நெட் ஷால் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஒரு லேஸ் ஒர்க் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. பாட்டம் கூட பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காட்டன் தான். காட்டன் டைப்பில் தான் இருந்துச்சு.
ஃபுல்லுமே ஜரி ஒர்க், லைட்டாக ஜரி ஒர்க் வித் எம்ப்ராய்டரியோட இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆயில் பிரிண்டோட வந்துருந்துச்சு. கொஞ்சம் ஆயில் பிரிண்ட் ஒர்க் இருந்துச்சு. அது வந்து நமக்கு வாஷ் பண்ணால் கூட போகாது, நல்லாயிருக்கும். ஹேண்டில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அதே டிசைன் கொடுத்து தான் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க, நல்லா இருந்துச்சு. பாட்டம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செமி பிளாசோ மாதிரி தான் இருக்கும். அவங்களுக்கு வேர் பண்ணும்போது நல்லா இருந்துச்சு. நல்ல ப்ராடான டிசைன் கொடுத்துருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.